டு விவிஸ் குக்வில். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாணி ஸ்டிக் கிராக்கர்ஸில் தாங்க இருக்கும். இன்றைக்கி சோட்டா ஃபேன்சி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விண்டோ பேக்கிங் கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் 3 பீஸ் இருக்கும். மூணு விதமான ஃபங்க்ஷன்ஸில் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.